ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உனக்காக நான் எதுவுமே செய்யலன்னு நினைச்சு நொந்து வருத்தப்பட்டு கவலைப்பட்டு இப்ப ஒரு கட்டத்துக்கு மேல என்னை நினைப்பதையே நீ மறந்து விட்டாயா? என்ன மறக்கக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டங்களையும் பிரச்சனைகளும் உன் வாழ்வில் வந்து சேர்ந்து விட்டதா? என் அன்பு பிள்ளையே, உனக்காக நான் எதுவுமே செய்யலன்னு தப்பா நினைக்காத. இப்போ கூட நான் நினைச்சேனா ஒரு நொடியில மின்னல் வேகத்தில் உன் வாழ்க்கையில உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும். நீயே எதிர்பார்க்காத விதத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில உண்டு செல்லத்தான் போறேன். ஆனா எல்லாமே சொல்றீங்க சாயப்பா, எதுவுமே நடக்கல, எதுவுமே கிடைக்கலன்ற வருத்தத்தில் தானே என்னை நினைப்பதையே மறந்து போகிறாய். எல்லாமே உனக்கு கிடைச்சிட்டா வாழ்க்கையில் ஒரு மிதப்பும் அலட்சியமும் வந்துடும்னு தான் சில விஷயங்களை உனக்கு கிடைக்காத வரிசையிலேயே நான் வச்சிருக்கேன். எல்லாத்தையுமே உனக்கு கொடுத்துட்டா கஷ்டம் நஷ்டம் பாரபட்சம் பார்க்காம எல்லாத்தையும் யதார்த்தமா உன் இஷ்டத்துக்கு செஞ்சு பலவற்றை வீணாக்கி வாழ்நாளை நிம்மதி இல்லாம நீ வாழ்ந்துகிட்டு இருப்ப. அப்படி ஒரு தவறு நிகழ்ந்துவிடக் கூடாதுன்னு தான் எல்லா விஷயங்களின் அருமை பெருமைகளையும் கஷ்ட நஷ்டத்தையும் உனக்கு இப்போ உணர்த்திக்கிட்டு இருக்கேன். ஆனா இதுவே தொடராது என் தங்கமே. நாளைக்கே நிச்சயமா நீ எதிர்பார்க்காத வகையில உனக்கான சந்தோஷமான நல்ல விஷயத்தை நடத்தி தரணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். அதற்கான மாற்றங்களையும் இன்று இரவோடு இரவாகவே நான் நிகழ்த்தத்தான் போகிறேன் என் செல்லமே. எப்பவுமே உனக்கு எதிரில் யார் நிற்கிறாங்கன்னு பார்க்காத. அவங்க காசு பணம் வச்சிருக்கவங்களா, பலமான ஆளா, அல்லது தைரியமானவங்களா, திறமைசாலியா, எதையும் பார்க்க வேண்டாம். எதிரில் நிற்பது யாராக இருந்தாலும் அவர்களை எதிர்கொள்ளுவதற்கு நாம எப்படி என்ன செய்ய போறோம், எப்படி அவர்களை சமாளிக்க போறோம் என்பதில் தான் நீ கவனமாக இருக்கணும். எதிரில் இருக்கவன் எல்லாமே எதிரிதான். ஆனா அந்த எதிரியை சமாளிப்பதற்கான சரியான திட்டமும் அதை சமாளிச்சு தைரியத்தோட உன் வாழ்க்கையில நீ நினைச்சதை நடத்திக்கக்கூடிய முயற்சியும் உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் நீ ஒருபோதுமே தோத்து போக மாட்டாய் என் செல்லமே. எப்பவுமே எந்த விஷயமா இருந்தாலும் சொல்றது யாருன்னு தான் நீ பார்க்குறியே தவிர அவங்க சொல்ற விஷயம் என்னன்றதை கவனிக்க மாட்ற. எப்போதுமே சொல்லக்கூடிய விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடு. அதை சொல்றவங்க கெட்டவனா இருந்துட்டு போட்டும், கேடு கெட்டவனா இருந்துட்டு போட்டும், அல்லது உனக்கு தீங்கு செஞ்ச துரோகியாக கூட இருந்துட்டு போட்டும், அவர்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளில் உனக்கு பயன்படும்னா அதை உன் மனசுல ஏத்துக்கோ. அதை ஞாபகமா வச்சுக்கிட்டே உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு நீ முயற்சி செய்யலாம் தானே. நீ அழுகக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில 1000 பிரச்சனைகள் வந்தாலும் இந்த சாயப்பா என்கிட்ட மட்டும் சொல்லி அழுகு. அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லி ஆறுதல் தேடலாம் நினைச்சினா அவங்க உன்னை தப்பா நினைப்பாங்க. உனக்கு அவமானம் மட்டும்தான் மிஞ்சும். எந்த கஷ்டம், எந்த கவலை, எந்த பிரச்சனை எதுவா இருந்தாலும் இந்த சாயப்பா என்னை நோக்கி ஓடிவா. உன் மனசுக்கு எது நல்லதா இருந்தா சந்தோஷப்படுவியோ, எது நடந்தா மகிழ்ச்சி அடைவியோ அதை நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். இப்போது நடக்காத விஷயங்கள் இனி நிச்சயமாக உன் வாழ்க்கையில நடந்தே தீரும். எப்பவுமே எல்லார்கிட்டையும் போய் உன்னுடைய வாழ்க்கையின் உண்மையையும் உன் வாழ்க்கையில நீ நினைச்சிருக்க விஷயத்தையும் திட்டம் போட்ட சில விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள நினைக்காதே. புரிஞ்சவங்களுக்கு சாதாரணமா பேசு. புரியாதவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செஞ்சு கஷ்டப்படுறத காட்டிலும் சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சு தாண்டி போய்கிட்டே இரு. எப்போதுமே நீ நல்லா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். நீ நல்லா இருக்கலையே தவிர நல்லவனாக இருக்கணும்னு யோசிக்க மாட்ற. இந்த உலகம் நல்லவர்களை மதிக்காது, நல்லா வசதியா வாழ்றவங்கள மதிக்கும். அதனால நீயும் நல்ல வசதியான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறேன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த சாயப்பா நானு எப்போதுமே நல்ல குணம் கொண்ட பிள்ளைகளை தான் என் பிள்ளைகளாக தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நல்லதை செய்வேன், நல்ல வசதி வாய்ப்பு கொடுப்பேங்கிறத நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், உன் வாழ்க்கையில நீ முன்னேறணும்னா நீயும் அதற்கேற்றாற் போல நல்ல காரியங்களை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்கணும். நீ உண்மையா இருந்தா எல்லாரும் உன்னை ஏமாத்துறாங்களே நினைக்காத. யார் ஏமாத்தினாலும் இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். நிச்சயமாக எல்லா கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்வில் கொண்டு வருவேன் என் செல்லமே.